To all, I am preparing for breakfast. Are all preparing? Okay. Now, whenever I pour that oil, you know, it was fallen down. I was worrying about that, so I couldn't able to pour properly. See this oil. So first, I had to clean it. You know, using the soap or something. So it should be cleaned. Otherwise, fire may be happened. So, if any oily thing should be fallen down, sometime may be fallen down. So, you should have first you have to clean it using the soap. Otherwise, you know, fire it may be occur. If it is nearby that stove, mean the fire may be occur. So, first you have to clean it using the soap. And don't feel about that because earth only carrying us. So whatever things it was fallen down, it must be gone to the earth. Earth means Bhuma Devi. That you have to think about that. Okay. So that oil must be gone to earth and it must be gone to the Bhuma Devi. Okay. Our earth is like a Bhuma Devi. So you have to think about that. Don't feel that if it is fallen down, more oil was fallen down. Yes, I couldn't adjust that. So it has fallen down. See, so many oils are there. So whenever I pour that oil in a small box, the big box only I had poured, but even though it was fallen down. Okay. But no problem. See, it must be gone to the earth only. You have to think about that. So that oil I have poured for earth. When before starting any building or anything, we must give everything to earth. That what are things God has given, like bananas or what are the things God has given, everything before making building they used to keep it to God of the Bhuma Devi. So you have to think about that as well. Even whenever we are going to the toilet also, God has made small microorganisms. Yesterday I have gone to see in town. So many small worms are there, like a snake worm, snake-sized worm. It is not a snake, but it is a small snake worm. We are calling it small, very, very, very tiny snake. It is not a poisoning snake, but small snake, snake-like appearance. I didn't know the name of that. But in Tamil, chowtu kombu bolte. If it is gone here, you know, we will get a dumb, like. காற்றுக்கெல்லாம் போனால் சவுடாயிரும் சவுட்டு பாம்பு அது நிறைய இருக்குது பின்னாடி. காட் ஹாஸ் மேட் மோர் மைக்ரோ ஆர்கானிசம் ஃபார் தட் ஒன்லி வி ஹேவ் ஆஃப்டர் டெத் வி ஹவ் பரீடினோ இட் வில் பி அவர் பாடி வில் பி டிமாலிஷ்டு பை தட் மைக்ரோ ஆர்கானிசம் காட் ஹாஸ் மேட் திஸ் வேர்ல்டு ரேதர் தென் பீப்புள் யூனோ காட் ஹாஸ் மேட் சோ மெனி மைக்ரோ ஆர்கானிசம் ஸோ தட்ஸ் ஒன்லி The so many organisms, microorganisms, that microorganism only, they are also having a hungry feeling, okay? So for that microorganism only, God has even made us, I think, that for toilet, you know, for eating our toilet, so many microorganisms are there, okay, living. So that is a punishment God has given, you know. You must have seen there all of them, they told about Naragalogam, Surkalogam. After death, we will go to this side, we will become a worm. After become that, we will become a worm, insect, pest, like that, you know. In astronomers, they used to tell, it is right. Because that worms, they used to eat our toilet, okay, see, very worst. So that is a punishment God has given according to their sin. According to their sin they have made, you know. According to their sin they had made, then God has given the punishment like this. To eat the toilet of human being. So for insect, that is a punishment. So you have to give a good thing only. Those who are doing the bad thing, you know, they will get a janmam like that only, like a worm. Like this only God has made them to eat a toilet. It is a very, very worst, you know. But God had made so many microorganisms, so many of them they are doing Kaliyulagam. You must have seen in the YouTube. In the Kaliyulagam,
out of three, one people is good, and they are also doing the hamburgings. You have to see in the TV also. In the TV newspaper, you see that no good news is there. On seeing this, we are going to worry about that. We don't have a happiness to read the news or something. This is called as a Kali Yuga. Kali Yuga. So we are not getting a good people. All bad thing is happening. All bad news are there. Okay. So it shows the Kali Yuga. So what are the things we are what are the sin, or if you do the good thing, then you will go to heaven. If you do the bad thing, you will go to hell. Okay. If you go to hell and God made us like a mom or anything, we have to eat a toilet or like this. Okay. So whenever I cook him, we shouldn't talk, but somewhat, you know, that is why we shouldn't do the bad things. We should do the good thing only. Okay. Enna kottittu, enna kottayil vandhu. தீபிட்டு கூட உடனே கழுவணும். இப்போ என்ன கொடுத்தாலும் பூமிக்கு நல்லதான். பூமியில் பூமி பூஜை போவையில் எல்லாம் எண்ணெய் தீ விளக்கு பொறுத்தாங்க, வெத்தலை பாக்கு எல்லாம் எல்லா பழங்கள்லாம் எல்லாம் வைக்காங்க, தானியம் வைக்காங்க, கடவுள் என்னென்ன கொடுத்தாரு அதெல்லாம் வீடு கட்டையில் வந்து வைக்காங்க. இப்போ நிறைய புழுப்பூச்சியெல்லாம் இருக்குது. இதில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு கணக்கு ஒரு பூச்சி இருக்கும், அது செவிட்டு பாம்புன்னு சொல்லுவோம். காற்றுல போனால் பெருங்க வாருங்க மோரி ஒன்று ஒன்றையும் வந்து அப்போ மோரி போட்டு போட்டேன். கீழே இருக்காங்க பாவம், இப்போ தான் இருக்காங்களே ரொம்ப இருக்குது. அந்த அசிங்கத்தை தான் திங்கும் அது புழு பூச்சிலாம். சரி, கடவுள் அப்படி படைச்சிருக்காங்க. அது பாவம், இப்படி பாவம் ஜென்மம் பண்ணுதாங்கல்ல, கொலை கொள்ளை பாவம் பூச்சி களவு. இப்போ எது பாவம் புண்ணியன்னு தெரியும் உலகத்தில் மனுஷன் எல்லாத்துக்கும் தெரியும். தெரிஞ்ச பாவம் ஒன்று தான், கொலை செய்த பாவம், பொய் சொல்லுத பாவம், அடுத்தவன் பொருளை செய்த பாவம், அதெல்லாம் பாவம் தான். களவு பொய் பிராடு ஏசப்பா சொல்லுதார், களவு செய்த பொய் சொல்ல கலை பொய்ச்சா சொல்லாத, இதெல்லாம் பாவம் செய்தவங்கெல்லாம் இப்படி தான் அவங்களுக்கு புழு பூச்சியாக பிறகு கொடுத்து கடவுளை வந்து அசிங்கத்தை செஞ்சு கொடுக்கறது தான் கொடுப்பாரு. மனுஷன் எவ்வளோ மலம் கழிக்கும் அவ்வளோ அந்த புழு பூச்சி தான் தின்னு அது வந்து அசிங்கத்தை இப்போ போகுது. அதுதான் பாவம் செய்தவங்களுக்கு தண்ணி. இன்னும் செய்தவங்கன்னா நல்ல வருங்க, நல்லா கல்யாணம் முடிச்சு வச்சுருக்காங்க, ஒரு பிள்ளை படிப்புக்கு உதவுதாங்க, நாலு 5 லட்சம் கொடுத்துட்டேன் ஒரு ஆப்ரேஷன் பண்ணதுன்னு, வாழ்க்கை வேலை சரியில்லைன்னு. ஆனால் 10 லட்சம் எனக்கு கிடச்சிட்டு ஏசப்பா சொல்கிறார். இடைக்கு இறங்குதவன் கர்த்தருக்கு வரவு தான், கர்த்தர் கொடுத்தா டபுளாக கொடுப்பேன். 4 லட்சம் கொடுத்தா எங்கள் அப்பா அம்மா 8 லட்சம் எனக்கு கொடுத்து என் பிள்ளையை படிக்க வச்சுட்டாங்க. சரிங்களா, அதே போல் நன்மை சொன்னால் நன்மை தான், ஒரு உதவு தாங்க. ஒருத்தன் கீழே விழுந்தா அவங்களுக்கு உதவு தாங்க. இப்படி உலகத்தில் நன்மை செய்தவங்களுக்கு நன்மை தான், தீமை செய்தவங்களுக்கு எப்பவுமே தீமை தான். இந்த பிறவியில் மட்டும் கிடையாது, அவங்களுக்கு அடுத்த பிறவிலையும் கடவுள் இந்த அடுத்த பிறவிலையும் பாவம் தான் கொடுப்பாரு, அடுத்த பிறவிலையும் தண்டனை தான் கொடுப்பாரு. சரிங்களா, இப்படி தண்டனை கிடைக்கும். அதே யூடியூப்பை பார்த்தா தெரியும், நன்மை செய்தவங்களுக்கு நன்மை, தீமை செய்தவங்களுக்கு தீமை. அது எல்லாத்தோட மோசமான பிறவி தான் புழுப்பூச்சி. புழுப்பூச்சி அசிங்கத்தை திங்க பிறவி தான் எல்லாத்தோட மோசமான பிறவி. அதெல்லாம் பார்த்தா மனசானது பாவம் செய்ய மாட்டான். சரிங்களா, நாலு வரை படிக்க வைக்கிறது, நாலு குடும்பத்தை வாழ வைக்கிறது, ஒரு குடும்பத்தை பிரிஞ்ச குடும்பத்தை சேர்த்து வைக்கிறது, அதெல்லாம் புண்ணியமான காரியம். சரிங்களா, அடுத்த கொலை கொள்ளை எல்லாம் செய்து அடுத்தவங்க பொருளை அபகரிக்கிறது அதெல்லாம் பாவமான தொழில். அது பாவத்துக்கு வந்து கடவுள் புழு பூச்சியாச்சு அசிங்கத்தை திங்கக்கூடிய அளவுக்கு கொண்டு விடுவார். சரிங்களா, அப்படி புழு புழுவை தான் நிறைய படைச்சிருக்கையோ தான் மனுஷங்க எவ்வளோ கோடி மக்கள் இருக்கு. அவ்வளோ அசிங்கமாக பூலோகத்தில் இருந்துச்சுன்னா பூமி தாங்குமா? எங்கே பார்த்தாலும் நரகமாக தான் இருக்கும், நரகலோகமாக தான் இருக்கும், அவ்வளவு மக்கள் ஜனத்தொகை. சரிங்களா, அதனால தான் கடவுள் வந்து அந்த புழு பூச்சியை வச்சுருக்காரு. அதனால் இங்கே வந்து என்ன செய்யணும், பாவம் செய்யக்கூடாது. பாவம் செய்தால் அசிங்கத்திங்கக்கூடிய புழு பூச்சியாக பிறப்போம் அடுத்த ஜென்மத்தில், இந்த ஜென்மம்ல அடுத்த ஜென்மத்தில். அதனால் பாவம் செய்தவங்க அதை விட்டுருங்க இதை கேட்டு. சரிங்களா, நன்மை செய்யுங்க. நன்மை எது தீமை எது மனுஷனுக்கு ஆறு அறிவு இருக்கோ தெரியும். அதான் கடவுளை படைச்சிருக்காரு. பொய் சொல்லாமல் கலவை செய்ய, பொய் சொல்லாமல் இருந்தால் எல்லாம் ஹரிச்சந்திர மகாராஜனுக்கு கஷ்டம் வரும். ஆனாலும் கடைசியில் நன்மை செய்வார் கடவுள். நம்ம சொத்து நம்ம 10 ரூபா உழைக்க 5 ரூபா நம்ம சேர்த்தோம்னா அதை 5 லட்சமாக ஆக்கி கொடுப்பார். அடுத்தவன் சொத்த முதல்ல நீ திங்கனுக்குன்னா இருக்கிறது இல்லாமல் போயிரு. பொய் சொல்கிற வாய்க்கு போஜனம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் பொய் சொல்கிறான்னு அவனுக்கு வாய்க்கு சாப்பாடே கிடைக்கும். களவு செய்தான் கை காலு விளங்காமல் போகும். இங்கோடி களவு செய்தான் அங்கோடி அவன் பொருள் போகும். பொய் சொல்கிற வாய்க்கு போஜனம் கிடையாது. சும்மா எல்லாம் சொல்லலாம், பொய் சொல்லலாம், களவு செய்யலாம், எல்லாம் செய்யலாம். எனக்கு தண்டனை வந்து இந்த காலத்தில் கிடச்சிரும். அந்த அப்போ தான் அந்த அடுத்த காலம் எவையவே பொய் சொல்லுதான், என்னென்ன பாவம் செய்தான். அதுக்கு வந்து இப்போ அதாவது அரசன் நின்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மை. அந்த காலத்தில் அரசன் வந்து
அன்று கொள்ளுவான். அரசன் உடனே தண்டனை கொடுத்துருவார். ஆனால் அரசன் தெய்வம் நின்று கொள்ளும். தெய்வம் வந்து நின்று தான் அவன் என்ன செய்தான் செய்யட்டும் அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கடவுளை வந்து பார்ப்பார் அப்படி பார்த்து அதுக்கப்புறம் தான் நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மை தான். அரசன் வந்து மனுஷன், அவன் கோபத்தில் உடனே தண்டனை கொடுத்துருவான். ஆனால் தெய்வம் வந்து நம்மளை படைச்சதில்ல, அதனால் இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு சட்டை பண்ணதை வைக்கிது, நம்ம கொஞ்சம் பொறுமையாக தானே இருக்கும், சரி நம்ம பிள்ளை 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 சரி எவ்வளோதான் செய்யட்டும் செய்யட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் கடவுளும் என்ன செய்வார், சரி எவ்வளோ தான் அதை மாதிரி பண்ணட்டுமே, நம்ம படைச்ச ஒரு உயிர் அப்படின்னு நினைக்கும். நம்ம படைத்த ஜீவன் தானே அப்படின்னு பொறுமையாக இருக்கும். அதுதான் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லுவோம். நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க. அரசன் அன்று கொள், அரசன் அன்று கேட்பான், அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லுவான். அரசன் வந்து உடனே தண்டனை கொடுத்துருவான் தப்பு பண்ணுறவங்களுக்கு. ஆனால் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படிங்கிறது அது வந்து உண்மை தான், சரிங்களா? அதனால் முடிஞ்சளவு நன்மையை செய்யுங்க. உலகத்தில் மனுஷன் நன்மை எது தீமை எது அதெல்லாம் தெரியும். ஒருத்தவங்க குடும்பத்தை கெடுக்கக்கூடாது, வார்த்தையாலையும் சொல்லாலையும் செயலாலையும் அடுத்தவங்களுக்கு தீங்கு விளையக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து பொய் சொல்லக்கூடாது, களவு செய்யக்கூடாது, எதையாவது செய்தமோ அதுக்கேற்ற பாவங்கள் வந்து பாவத்தை தண்டனை எப்பவுமே கிடச்சிருந்த உலகத்தில். அதனால் தயவுசெய்து செய்யாதீங்க. செய்தாலும் மனசு திருந்துங்க. திருந்தினா மன்னிப்பு உண்டு. யாரும் மனசு பாவத்துக்காக மனசு திருந்தாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த செய்த பாவத்துக்கு வந்து கண்டிப்பாக செய்த பாவத்துக்கு வந்து திருந்தினா மன்னிப்பு உண்டு. ஏசப்பா மன்னிப்பு கொடுக்காரு. ஏசப்பா இருக்காரு பாருங்கள், ஏசப்பா இருக்காரு, மன்னிப்பு உண்டு. பாவத்துக்கு வந்து மன்னிப்பு, பாவத்தால் பாவம் செய்தால் மனசில் திருந்தினா அதுக்கு ஏசப்பா வந்து மன்னிப்பு கொடுக்காங்க. அப்படிங்க இப்போ ஏசப்பா பத்து கடலையை கடைபிடிங்க. தாய் தகப்பனை கனம் பண்ணுங்க. அந்த நல்ல தாய் தகப்பனை கனம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும் ஏசப்பா. சில தாய் தகப்பனே பெத்த பிள்ளையே புரிஞ்சுக்க பண்ணுக்காங்க, நல்லா நடக்கணும், அப்புறம் எப்படி கனம் பண்ண முடியும்? ஏசப்பா கொஞ்சம் திருத்தம் கொண்டு வந்தால் நல்லது. தாய் தப்பன் எல்லா தாய் தப்பனும் நல்ல தாய் தப்பம் கிடையாது, பிள்ளைகளை புரிஞ்சுக்கிற தாய் தப்பம் கிடையாது. அதனால் தாய் தப்பனை கனம் பண்ணுங்கிறது கொஞ்சம் தப்பாக சொல்லிட்டாரு. நல்லா நேர்மையாக கடவுளுக்கு பயந்து நடக்க தாய் தப்பனை கனம் பண்ணுன்னு சொல்லியிருக்கணும், சரியா? பொய் சொல்லாத, பொய் சொல்லாத, அது உண்மை தான். பொய் சொன்ன வரைக்கும் போஜனம் கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது. ஆ, களவு செய்யாத, களவு இங்கோடி செய்தோன்னா அங்கோடி களவு போயிடும். இங்கோடி நீ களவு செய்தவன் நல்லாவும் இருக்கும்னா, கை கால் வழங்கும் தான் போகும், சரிங்களா? பொய் சாட்சி சொல்லாத, பொய் சாட்சி சொல்லவே அவன் நொறுக்கப்பட்டு தான் சாவும். பொய் சாட்சி சொல்லாது. அடுத்தவே பொண்ணோ பொருளையோ ஆசைப்படாது. ஆசைப்படாதுன்னா இப்போ வந்து கவர்மெண்ட் சொத்து எல்லா பைசாவும் கோடி கணக்கில் வந்து பெரிய பெரிய நம்ம வரி பணம் 15% சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் பணம் 9% வரியை தான் நம்ம கொடுக்கணும். அந்த வரியை வந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டியது. இப்போ மினிஸ்டர் வராங்க வைக்காங்க பாதுகாப்புக்கு, அதெல்லாம் வேணும். ஏன்னா நம்ம மினிஸ்டர் தான், அவங்க ஆர்டர் போட்டால் தான் நடக்கும். நம்ம வந்து மனுஷன் சொல்கிறோம், நம்ம ஆர்டர் பழிக்காது. மினிஸ்டர் வந்து ஆர்டர் போடுறது தான். இப்போ மோடி அவங்க இருக்காங்க, பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர், அவங்களால தான் நல்ல நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வர முடியும், சரிங்களா? அவங்க போடுறது ஆர்டர் தான் கொண்டு வர முடியும், நம்ம ஆர்டர் போட முடியாது. அதனால் அவங்க கையில் தான் பவர் இருக்குது, பவரும் இருக்குது, பணமும் இருக்குது. அவங்க கையில் தான் பணமும் இருக்கு, பவரும் இருக்குது. அவங்க நல்ல இதில் பயன்படுத்தணும். மக்கள் சொத்தை சாப்பிடக்கூடாது. வரி கஷ்டப்பட்டு வயிற்ற கட்டி வாயை கட்டி வரி வந்து ஒரு பேப்பரில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வரிக்கு எல்லாம் கொடுத்தா நாங்கள் சாப்பிட கஷ்டம்னு சொல்லுதாங்க. அப்படி ஏழைகள் வயிற்றில் அடிக்கக்கூடாது. யார் ஒருத்தங்க கவர்மெண்ட் பைசா யாருனாலும் இருக்கட்டும், கவர்மெண்ட் பைசா வந்து மக்களுடைய வரி, ஒவ்வொருத்தருடைய ரத்தம் வேர்வை, அவங்க சொட்டு சொட்டாக உழைச்சி வேர்வை சிந்து உழைச்ச பைசா வரிங்கிறது. அதுக்காக மினிஸ்டர் வராங்க, அவங்களும் பாதுகாப்பு வேணும். அவங்களுக்கு எதாவது எதிர்கட்சிக்காரங்க அவங்களுக்கு எதனாலும் பண்ணலாம். அவங்கள எதிர்கட்சிக்காரங்க இவங்களை எப்படி வீழ்த்துவாங்க, நம்ம பார்த்தோம் இந்திரா காந்தி அவங்கள எப்படி கொண்டாங்க, உள்ளே இருக்கவனே கொலை பண்ணுதான், அப்படி ஆயிட்டு. வெளியில் இருக்கவங்கள கூட காப்பாற்றிடலாமலுக்கு ஜெயலலிதாமா வெளியில் இருக்கவங்க கூட காப்பாற்றிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கல்ல, பிளாக் ஹேட்டை அப்படி சுற்றிட்டு வராங்க. பிளாக் ஹேட் அவங்க சேவையை நல்லா செய்திருக்காங்க. அப்படி பிளாக் ஹேட்டை வந்து ஜெயலலிதாமாவை அப்படி காப்பாற்றினாங்க. ஏன்னா வெளியில் உள்ள உள்ளே திருடன் இருந்தால் என்ன பண்ண முடியும், உள்ளே கொலகாரன் இருந்தால் என்ன பண்ண முடியும், வெளியில் இருக்கிறத காப்பாற்றிட்டான். உள்ளே உள்ள திருடன் அதை நம்பிக்கை துரோகி உள்ளேயே நடித்து, இப்போ நம்ம அம்மா அப்பா இருக்குது, அண்ணன் தம்பியை நம்மளை கொண்டா நம்ம என்ன செய்ய முடியும், அதை என்ன செய்ய முடியும், நம்பிக்கை துரோகம் தானே. ஒரு ஃப்ரெண்டு கொள்ளுதது, அம்மா பிள்ளையை கொள்ளுதது, ஒரு அப்பையும் பொட்ட பிள்ளையை கொள்ளுதான். பொட்ட பிள்ளை தான் அவனுக்கு கஞ்சி சாப்பாடு ஊற்றும். பொட்ட பிள்ளை என்ன, பொட்ட பிள்ளை, பொட்ட பிள்ளையும் என்ன குறைச்சா படிக்கி, பொட்ட பிள்ளையும் இந்த காலத்தில் ஆம்பளை பிள்ளைகள் கணக்காக தான் இருக்குது. அது திறமையாக வளர்த்தா உடல் ரீதியாக தான் அதுக்கு கொஞ்சம்
வேலைகளை போனால் கொஞ்சம் உடல் ரீதியாக தான் பாது, ஏதோ ஒன்றுன்னா பொட்டப்பிள்ளையில தான் பாதிக்கு, ஆம்பளை பிள்ளைங்கள பாதிக்காது. அதுதான் ஒன்று, ஒரு பொண்ணை ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு தான் பாதிப்பு, ஆம்பளை பிள்ளைங்க பாதிக்கல. இந்த ரெண்டு ஒன்று தான், மற்றபடி பொட்டப்பிள்ளையில ஆம்பளை பிள்ளைங்க எல்லாம் ஒன்று தானே, பொட்டப்பிள்ளையில ஒன்று தான், ஆம்பளை பிள்ளையில ஒன்று தான், ஒன்றும் வித்தியாசம் கிடையாது சரிங்களா. அதனால் பொட்டப்பிள்ளையும் ஆம்பளை பிள்ளையும் ஒன்று தான். அப்பானே பெற்ற பிள்ளையை வரும் பிள்ளை கிடைக்க தவறாக இருக்காங்க. ஒருத்தர் குழந்தை இல்லாமல் யூடியூப் மேலும் குழந்தை பெற்றுக்கிறாங்க. யூடியூப் மேலும் குழந்தை பெற்றுக்கிறாங்க சரிங்களா. அப்படியெல்லாம் குழந்தைக்கு தவறாக இருக்க காலத்தில் வந்து குழந்தைய வந்து எப்படி கொள்ளுதாங்க மனசாட்சி இல்லாமல். குழந்தை கூட இல்லை, ஒரு குழந்தை தான் அவனுக்கு பிறகு அதையே கொள்ளுதாங்க. அப்போ என்றைக்கு எப்படி இப்படி குடும்பாய்வுகளும் இருக்கத்தானே செய்தாங்க சரிங்களா. வேறு கொலை கொள்ளை பாவம் அப்படி செய்ததெல்லாம் அப்படி நல்லா வராத தோசை கணக்கா என்னஜியே. அதுவும் இந்த உலகத்தில் இந்த தோசையும் சாப்பிட தான் வேண்டியிருக்கு. அதே போல் கொலை கொள்ளை எல்லாம் கெட்டது இல்லாமல் இருக்கிறது வந்து இப்போ நல்லா வர தோசை கணக்கா, அப்படி நல்லா வந்த தோசை கொலை கொள்ளை அப்படி வேண்டாததெல்லாம் செய்ததெல்லாம் இப்படி பிஞ்ச தோசை தான். இது ஒரு கொலை கொள்ளை இது வேண்டாதது இப்படி பாவங்கள் இதெல்லாம் இது என்ன செய்ய செய்தேன்னு சாப்பிட தான் வேண்டியிருக்கு. அப்படின்னா என்ன இது இந்த உலகத்தில் இருக்க தான் செய்யுது, அதே நம்ம அனுபவிச்சு தான் போக வேண்டியிருக்கு. இதே அனுபவிச்சு தான் போக வேண்டியிருக்கு. அப்படி ஆகிடும் பார்க்க நல்லா இல்லை. இந்த கொலை கொள்ளை இருக்க உலகத்தில் தானே நம்மளும் வாழ வேண்டியிருக்கு, இதுதான் அர்த்தம். இப்படி பிஞ்ச தோசை உனக்கு இருந்தாலும் இது கொலை கொள்ளை கடவு எல்லாம் இருக்குது, அதில் வாழ தான் செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் நல்லா இல்லை பார்க்க புரியுங்களா. உலகத்தை விட்டு தூரம் எடுத்து போட முடியுமா, எப்படியா வந்துடுதாங்க. உடம்பு சரியில்லை, என்ன பண்ண வாயை முடிட்டு இருக்க முடியல. நிறைய டாபிக் வேறு வச்சுருக்கேன் டீச் பண்ண, வாயை திறந்தாலே இருமாலும் மாத்திரையும் தப்பையும் கேட்க முடியுது. சரி போதும், உயிர் போனால் போதும், நிறையா உயிர் போத்தானே போதும். வயசான பிறகு சளி பிடிக்க விடக்கூடாது, சளி பிடிச்சுன்னா ரொம்ப கஷ்டம். வயசானவங்களுக்கு வெந்நியை குடிங்க, வெந்நி தண்ணியை குடித்தா தான் நல்லது. வெந்நியை சுட வச்சு தான் குடிக்கணும், 50 வயசுக்கு மேலாம் வெந்நியை சுட வச்சு குடித்தா தான் நல்லது சரிங்களா. இப்போ ஏசப்பா சொல்கிறார், அடுத்தவங்க பொண்ணு பொருளுக்கு ஆசைப்படாத, அடுத்த ஆடு மாடு மன ஏசப்பா என்ன ஆடு மாடு மன அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்தவன் புருஷன் அதுக்கெல்லாம் ஆசைப்படாத, அழிவு தான் அது வந்து உண்மை தானே. இப்போ பார்க்கிங்களா, கண் கூட பாருங்கள், யூடியூப்பில் பாருங்கள், ஒருத்தன் கலவு செய்து அவன் நல்லாவாக இருக்கான் முடிவை பாருங்கள், போய் சொல்ல முடிவை பாருங்கள் நல்லாவாக இருக்கான். அடுத்தவன் பொண்ணு பொருளாக திங்கான், கவர்மெண்ட் சொத்து, கவர்மெண்ட் 15% வயிற்ற கட்டி வாயை கட்டி எவ்வளோ குடிக்காங்க. ஆனால் மினிஸ்டர்லாம் வரையில அவங்களுக்கு செலவழிக்கணும், அது உண்மை தான். அவங்களுக்கு சாப்பாடு வேணும், அவங்க நமக்காக ஆர்டர் கொடுக்காங்க, நமக்காக பல ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அவங்க குடும்பத்தை விட்டு பாவம் குடும்பத்தை கூட பார்க்க முடியாது, 24 மணி நேரமும் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பும் கிடையாது. நம்ம இந்திரா காந்தி அம்மாவை கொண்டுட்டாங்க, ராஜீவ் காந்தியை கொண்டுட்டாங்க, ஜெயலலிதா அம்மா கொண்டுட்டாங்க, இப்படி எத்தனை மினிஸ்டர்லாம் கொள்ளுதாங்க. ஐயோ பாவம், அவங்களும் பாவம் தானே, அவங்க குடும்பமும் இல்லை. இப்போ எம்ஜி ராமச்சந்திரன் அவங்களும் குடும்பம் கிடையாது, ஜெயலலிதா அம்மா குடும்பம் கிடையாது, பாவம். அவங்க குடும்பம் பிள்ளை குட்டி இருந்துச்சுன்னா பாவம் தானே. சிறிதே அம்மாவை பாரு, உள்ள என்ன நடந்தோ யார் கண்ட கடவுள் தான் தெரியும். அழகாக இருந்தாலே அப்படி தான், மொட்டை மண்டியாக இருந்தாலே அவன் அப்படி தான் பண்ணுவான், யார் கண்டா மொட்டை மண்டை சிறிதே அம்மா அழகு. எங்கள் வீட்டில் ஒன்று நடக்கலாம், கிட்ட மண்டல பொண்ணு அழகாக இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்களா. அதே போல் பண்ண உள்ளே இருந்து பண்ணது யாருக்கு தெரியும், வெளியில் உள்ளவங்களோ தான் காப்பாற்றிடலாம். இப்போ ஒரு ஹீரோ ஹீரோயின் போகிறாங்க சிறிதேவம்மா, அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, மினிஸ்டர் போகிறாங்க பாதுகாப்பு இருக்குது. ஆனால் உள்ளே கொலகாரம் இருந்தால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். புருஷனால் கொலகாரனாக இருக்கான், கொலகாரம் புருஷனாக இருக்கான், கொலகாரம் ஃப்ரெண்டாக இருக்கான், உள்ளே இருக்க அம்மா அப்பா கொலகாரனாக இருக்காங்க, அம்மா ஒரு பெத்த பிள்ளையே கொள்ளு தான், இப்படி கொலகாரட்டாண்டி எப்படி தப்பிக்க. அதுக்கு யூடியூப் ஏதாவது ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும், மினிஸ்டர் யாராவது பாதுகாப்பு கொடுக்கணும். மினிஸ்டர் உள்ளே இருக்கோன்னே உள்ளே தன்னாலே உள்ள குழி தோண்டு தான், உள்ளே இருக்கணும் உள்ளே குழி தோண்டுனா அப்போ நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அது ஒன்றும் செய்ய முடியாது, அது கடவுள் தான் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். இப்படி தான் இருக்குது என்னஜிய. இப்போ ஏசப்பா சொல்லுதார், அடுத்தவங்க பொண்ணு பொருளை எடுத்தேன்னா அதுக்கு தண்டனை இருக்குது பார்த்தீங்களா. இந்த மினிஸ்டர்லாம் வரவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்க வந்து அவங்க நம்ம நமக்காக சேவை செய்தாங்க. ஆனால் ஒரு அளவுக்கு மேலே வந்து ஏழை மக்களுடைய பணத்தை யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு அவங்களுக்கு சரி, அவங்க குடும்பம் குட்டி இருக்குது, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்காங்க கவர்மெண்ட், அவங்களுக்கு எல்லாமே கொடுக்காங்க கவர்மெண்ட்டுக்கு. அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ, வீடு
காரு சாப்பாடு எல்லாமே நம்ம கவர்மெண்ட்டு பைசா தான் கொடுக்கு. அவங்களுக்கு அத்தியாவசிய தேவை ஒரு மனுஷனுக்கு என்ன உணவு வேணும், உணவு உடை இருப்பிடம் அதெல்லாம் வேணும், இது எல்லாமே கொடுக்காங்களே கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் கொடுக்காங்க. அவங்கள சாப்பாடு சௌரியம் அவங்களுக்கு மெடிக்கலு ஒரு ஏழை மக்களோடைய பைசா வரி ஒருத்தங்க வேர்வை செஞ்சு ரத்தத்தை வேர்வையாக்கி வேர்வையை ரத்தத்தை ரத்தமாக்கி ரத்தத்தை வேர்வையாக்கி வேர்வையை ரத்தமாக்கி அவங்க கொடுக்காங்க. அந்த பைசாவில் வந்து ஒரு அளவு தான் மினிஸ்டர்லாம் எடுக்கணும். யாரும் தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, ஏழை மக்களுடைய வயிற்றில் அடித்தா யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க. அவங்க சொத்து மக்கள் கொடுக்கக்கூடிய சொத்து. அதே ரோடு போடுங்க, பொதுவான என்ன இருக்குது, ட்ரெயின் இருக்குது, பஸ் இருக்குது, ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு கடையும் பிள்ளையார்கோளம் பயதில் போய் பாருங்கள். மினிஸ்டர் இருக்கான், பஞ்சாயத்துக்காரங்க இருக்கான், அந்த மழை நேரம் வர நேரம் ஓட்டு தேர்தல் வர நேரம் கொஞ்சம் ரோட்டை பூசுதாங்க. அதுக்கப்புறம் குழியும் குண்டுமாக இருக்குது, அது எத்தனை பேர் சாவுதாங்க. அதுக்குள்ள ஆட்டோ போவையில் கூட கீழே விழுந்துடும் போலுக்கு ஒரு 6 நம்பர் பஸ் இருக்குது, அது சிரிப்பாக இருக்குது. போய்கிட்டு இருக்கையில் பஸ்ஸு ஓடுது, டிரைவரு மேலே துள்ளுதாரு, மேலே வெளியில் விழுந்து செத்துருவார் ஓடுது. அப்படி பஸ்ஸு இருக்குது, நல்ல பஸ்ஸு கொடுங்க, நல்ல ரோடு போட்டு கொடுங்க. அப்போ நீங்கள் மக்களுக்காக மக்களால் தானே தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. டெமோக்ரஸி குடியரசுனா எனது மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தானே. ஓட்டு கேட்டு வரையில எப்படி வராங்க, பிள்ளையார் குளத்தில் எல்லாரும் வரிசையே நாங்கள் ஓட்டு பார்க்க மினிஸ்டராக வராங்கன்னு அவங்க வார்டில் காரில் வராங்க, கீழே இறங்கி கூட மக்களை பார்க்காம போயிட்டாங்க. விடிய விடிய 3 மணி நேரம் வந்தாங்க, எல்லா மக்களையும் கூட்டியாந்து பைசா கொடுக்காங்க. எல்லோரும் 100 ரூபா 200 ரூபா தான் ஓட்டு போட, சத்தியமான சொல்லுது, 100 ரூபா 200 ரூபா போட்டு ஓட்டு. யாருமே நல்ல ஓட்டு போடல, யாரும் எதிர்த்தாலும் பரவாயில்ல. இன்னும் பிள்ளையார் குளத்துலலாம் பாருங்கள், அதிமுகனா அதுக்கு 100 ரூபா, டிஎம்கான அதுக்கு 100 ரூபா 200 ரூபா சேலை கொடுக்காங்க. வைக்க அது ஏழை மக்கள் அவங்க என்ன செய்வாங்க, சாப்பாடுக்கே இல்லாதவங்க என்ன செய்வாங்க, சாப்பாடுக்கு இல்லை, மழை இல்லை, ஒன்றும் விளைய முண்டுக்கு. வந்தால் ரொம்ப மழை வருது, வரலன்னா ரொம்ப மழை வர முண்டுக்கு. அப்போ என்ன செய்வாங்க, ஏழை மக்கள் 100 ரூபாயே இல்லை, விவசாயம் இல்லை. இந்த செங்கமால் வச்சு பிள்ளையார் குளம் கடையத்தில் செங்கமால் வச்சு மழையே போயிட்டு தண்ணி பொது தண்ணியை பூரா யூஸ் பண்ணதானேன்னு சொன்னோம்னா, ஏற்கனவே ராஜான்னு ஒருத்தர் இருக்கான் முருகன், அப்புறம் மிலிட்ரிக்காரே இருக்கான், அவன் மகையெல்லாம் அது நிற்கான் தேர்தலில் எல்லாத்துக்கும் 100 ரூபா 200 ரூபா. அதிமுகனா அவன் 100 ரூபா கொடுக்கணும், ஏடிஎம்முக்கான அவங்க 200 ரூபா. உலகத்தில் எல்லாரும் பைசா தான், பைசா வாங்கிட்டு தான் ஓட்டு போடுதாங்க, சத்தியமாக சொல்லுதோம்ல. யாருமே நேர்மையாக மக்களுக்கு விழிப்புணர்ச்சி கொடுத்து அவங்க யாருமே ஓட்டு போட்டது கிடையாது. ஒரு கிராமத்தில் அப்படின்னா டவுன் சைடில் எப்படின்னு யார் கண்டா சொல்லுங்களா, அப்படி பண்ணாதீங்க நேர்மையாக. இப்போ ஒரு ஊரில் இருந்தால் நல்லவன் இருந்தேரியும் கெட்டவன் இருந்தேரியும் அவங்க மக்களே செலக்ட் பண்ணட்டுமே, எதுக்கு ரூபா கொடுக்கீங்க, அந்த ஓட்டுக்காக கொடுக்கக்கூடிய ரூபாவை ஒரு அன்னதான கணக்காக கொடுங்களேன் சொல்லுங்க. ஓட்டுக்காக என்ன உனக்கு 100 ரூபா தரேன் 200 ரூபா தரேன் எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுதை விட அதோட பிச்சை எடுக்கிறது நல்லது. அம்ப பழப்போட சரி, எல்லாத்தையும் சாப்பாடு போடுங்களேன் சரி, நம்ம ஓட்டுக்கு வாங்க அப்படின்னு நல்ல நல்ல காரியம் பண்ணுங்களே, ஒரு 4 வருஷம் கல்யாணம் முடிச்சு வைங்க, ஒரு ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுறவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, ஜெயித்த பிறகு சாப்பாடு கொடுங்க. எதுக்கு ஒருத்தருக்கா 100 ரூபா 200 ரூபா கொடுத்து இப்படி கள்ளத்தனமாக ஓட்டு வாங்குறீங்க. மக்களை கஷ்டப்படுதாங்க, ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிடுதாங்க, 5 ரூபா கொடுத்து பாவம் விளைய மாட்டுக்கு விவசாயி. இந்த ஏழை வயிற்றில் அடிக்காதீங்க, வரியை வந்து ஒரு ஓடெல்லாம் நல்லா போடுங்க, ஒரு நல்ல பஸ் வாங்கி கொடுங்க, நல்லா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கட்டி கொடுங்க. மினிஸ்டர் தயவு செய்து கேட்டுக்கிடுதேன், இப்படி அடுத்தவங்க பைசா ஏழைகள் பைசா, ஏழைகளுக்கு இறங்குவான், கர்த்தருக்கு கடன் கொடுப்பான், கர்த்தர் கொடுக்கதை திருப்ப கொடுப்பான்னு சொல்லியிருக்காங்க ஏசப்பா. ஏழைக்கு இறங்குதை வந்து கர்த்தருக்கு கடன் கொடுப்பான், கர்த்தர் கொடுக்கதை திரும்ப கொடுப்பான்னு சொல்கிறாங்க. ஏழைகளுடைய பைசாவை தயவு செய்து அடுத்தவங்க பைசா நம்ம வச்சுருக்கோம் நல்லா இருப்பான்னு மட்டும் நினச்சிக்கிறாங்க. அது வந்து ஏழைகள் பைசா, ஏழைகளோட கஷ்டப்பட்டு உழப்பில் அடுத்தவங்க உழப்பில் சாப்பிட்றவங்க என்றைக்குமே நல்லாவே இருக்க மாட்டாங்க. பாருங்கள் யாருனாலும் சரி, தப்பாக நினைக்கிறேன், நானாலும் சரி, என் பிள்ளைனாலும் சரி, யாருனாலும் சரி, அடுத்தவங்க பைசாவை சாப்பிட்றதான் எவன் நல்லாவே இருக்க மாட்டாங்க. நம்ம கஷ்டப்பட்டு உழைக்க பொருள் வந்து 1 ரூபாங்கிறது 10 ரூபா ஆக்கி கொடுப்போம், அடுத்தவங்க பொருளில் 10 ரூபா தின்னோம்னா நம்ம பிச்சைக்காரியாக தான் போவோம், 1 ரூபா கூட இல்லாமல் போயிடும். அதாவது உலக சத்தியம், கடவுளுடைய சத்திய வாக்கு, கடவுளுக்கு மனசாட்சி பயந்துருங்க. உங்கள் குடும்பத்துக்கு நீ சில உங்கள் குடும்பத்துக்கு கர கவர்மெண்ட் எல்லாமே கொடுக்குது. இப்போ நேவியில் வேலை பார்க்கும் எதுவும் ஒன்று அவங்க பிள்ளைக்கு வேலை கொடுக்காங்க, அந்த எல்ஐசி எல்லாம் போட்டு அவங்க பிள்ளைகளுக்கு கொடுக்காங்க, கவர்மெண்ட் எல்லாமே கொடுக்கு. அதுவும் அந்த வரிப்பணத்தில் தானே அவங்களுக்கு குவார்ட்டர்ஸ் கொடுக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே, சேஃப்டி, ஆஸ்பத்திரி. ஆனால் நேவியில் வேலை பார்க்கங்களை பாராட்டணும், நேவியில் வேலை பார்க்க உயிரோடு இருக்கையிலே ஒரு பாக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது வந்து ஒரு ஆட்டை நாங்கள் நேவி கேம்ப் போனோம், உயிரோடு இருக்கவங்கள பாக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, உங்கள் சல்யூட் அடிக்கிறேன்.
நம்ம நேவி வந்து எப்பயுமே நம்ம உயிரை கொடுக்க தயாராக இருக்கணும். போலீஸ்காரங்க போல் போலீஸ் எதுக்கு வந்து நம்ம சோப்பு இது அணிக்கும், சோப்பு பெயிண்ட் எதுக்கு அடிச்சிருக்காங்க தெரியுமா, ஒரு சாஃப்ரான் கலர். நம்ம போலீஸ் வந்து தர்மத்தை காப்பாற்ற வந்து எப்பொழுதும் நம்ம ரத்தத்தை சிந்த தயங்கக்கூடாதுங்கிறக்காக தான் சோப்பு கலர் அடிச்சிருக்காங்க. அதே போல் தான் நேவி, ஒரு கேம்புக்கு போனோம் நேவியில், எப்படி நேவி ஆர்மி கடற்படை தரைப்படை கடற்படை ஆகாயப்படை எப்படி செயல்படுதுங்கிற பார்க்க போனோம். உயிரோடு இருக்கவங்களும் சமாதிகளை எவ்வளோ கஷ்டம், நேவி வந்து பாராட்டணும். நம்ம நேவியை பாதுகாக்க போய் தான் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே கடவுள் கொடுக்காங்க சரிங்களா. ஆனாலும் ஒரு மக்களுடைய பணத்தை தயவுசெய்து எடுக்காதீங்க, உங்கள் தேவைக்காக எடுத்து ரொம்ப அதை வாங்க இதை வாங்க அந்த தோட்டம் வாங்க இந்த தோட்டம் வாங்க மக்களை பயன்படுத்துவாங்க, அது வந்து நிலைக்காது. எல்லாத்துக்குமே சொல்லிக்கிறேன், உங்கள் உழைப்புக்கு கடவுள் கூலி எல்லாம் கொடுக்காரு. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிங்க, மக்களுக்காக சேவை செய்கிறீங்க, உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, உங்களுக்கு கடவுள் பணம் எல்லாமே கொடுக்காரு. நல்ல காரியத்துக்காக பயன்படுத்துங்க, உங்கள் குடும்பத்தையும் பாருங்கள், அதுக்காக ஓரளவு எடுத்துக்கோங்க, எடுக்க வேண்டாம்னு சொல்லலை எடுத்துக்கோங்க. கவர்மெண்ட்டும் உங்களுக்கு கொடுக்காதுக்கா ஒரு அளவுக்கு மேலே, ஆமாம் 500 கோடி 600 கோடி அதை எடு இதை எடு என்னத்தை கொண்டு போகுதுங்க, சாகையில் ஒன்றுமே கொண்டு போகுது. சாகும்போது ஒரு பாக்ஸ் தான், ட்ரெஸ்ஸு கூட நான் புது ட்ரெஸ்ஸு அது எரிஞ்சு தான் போகும். சாகையில் என்ன கொண்டு போகுது, கோடிக்கணக்கில் நீர் நீ செய்த தர்மம் புண்ணிய பாவம் தான் உங்க கூட வரும்.